1952ஆம் ஆண்டு பராசக்தி மூலம் திரைத்துறைக்கு வந்த சிவாஜி கணேசன் தன்னுடைய 100வது படத்தை 64ஆம் ஆண்டில் படைத்து தந்தார். 12 வருடங்களுக்குள் சிவாஜி எடுத்திருந்த விஸ்வரூபங்கள் ஏராளம். ஆனாலும் 100வது படமான நவராத்திரியில் சிவாஜி இன்னொரு ரூபம் எடுத்தார். சொல்லப்போனால் 9 ரூபங்கள் எடுத்தார். 9 வேடங்களில் நடித்தார். 2008 தசாவதாரம் படம் வருவதற்கு முன்பு வரை இதுவே தமிழ் திரையுலகில் சாதனையாக இருந்தது. அற்புதம், பயம், இரக்கம், கோபம், சாந்தம், வெறுப்பு, சிங்காரம், வீரம் மற்றும் ஆனந்தம் ஆகிய நவரசம் என்ற பாவங்களை பரதநாட்டியத்தில் தான் வெளிப்படுத்துவர். முதலாக ஒரே படத்தில் தன் நடிப்பில் வெளிப்படுத்தியவர் நம்ம சிவாஜி கணேசன். B.R. பந்துலு இயக்கிய முருடன் முத்து, A.P. நாகராஜன் இயக்கிய நவராத்திரி ஆகிய 2 படங்களும் ஒரே நேரத்தில் வெளியாகின. இதனால் எது சிவாஜி கணேசனின் 100வது படம் என குழப்பம் இருந்தது. நவராத்திரியை தன் 100வது படமாக சிவாஜி கணேசன் அறிவித்ததால் B.R. பந்துலுவிற்கு வருத்தம். சரி வாங்க கதைக்கு போகலாம். பெற்றோர் தன் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் நவராத்திரி அன்று வீட்டிலிருந்து வெளியேறும் சாவித்திரி 9 நாளும் பணக்காரன், குடிகாரன், மருத்துவர், கொலைகாரன், நாடக நடிகர், போலீஸ் அதிகாரி, விவசாயி, முதியவர், காதலன் என 9 நபர்களை சந்திக்கிறார். இதுதான் கதைக்களம். இந்த 9 வேடங்களிலும் சிவாஜி கணேசன் நடித்திருப்பார். அத்தனை பேரும் வெவ்வேறு நபர்களாக தெரியும் அளவிற்கு உடல் மொழியில் அவ்வளவு வித்தியாசம் காட்டியிருப்பார். நவீன தொழில்நுட்பங்கள் இல்லாத அக்காலத்தில் இப்படத்தின் இறுதி காட்சியில் ஒரே ஃப்ரேமில் 8 சிவாஜி கணேசனும் தெரிவது அன்றைய நாளில் மிக பரபரப்பாக பேசப்பட்டது. K.V. மகாதேவன் இசையில் கண்ணதாசன் வரிகளில் இரவினில் ஆட்டம், பகலினில் தூக்கம் போன்ற பாடல்கள் ரசிக்க வைத்தன. நவரசங்களை காண நவராத்திரி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்டார் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.